கொண்டாட the Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin. ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு பிக் பாஸ் சீசன் 8 24/7 இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில். ஒரே ஒரு மணி நேரம் அடித்து பெய்த மழை, ஊரே மிதக்குது. தவிப்பில் 19 கிராம மக்கள். தமிழ்நாட்டில் பருவமழை காலம் தொடங்கிவிட்டது. கடந்த சில நாட்களாக பல மாவட்டங்களிலும் கனமழை பெய்து வருகிறது. மழை சேதங்களை தடுக்க அரசு ஆயத்த நிலையில் உள்ளது. மாவட்ட நிர்வாகம் முழு கண்காணிப்பில் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனாலும் பல இடங்களில் கனமழை பெய்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும்போது பழைய வாரிகள் காணாமல் போயிருப்பதால் குடியிருப்புகளில் மழைநீர் பெருகி மக்கள் அவதிப்பட நேர்கிறது. ஆனால் குளம் குட்டைகள் காய்ந்தே கிடக்கிறது. காரணம், நீர்நிலைகளுக்கு தண்ணீர் செல்லும் வரத்து வாரிகள் காணாமல் போனதுதான் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பல ஊர்களிலும் கனமழை பெய்து வருகிறது. புதுக்கோட்டை பெருங்கலூர் ஊராட்சியை சுற்றியுள்ள கிராமங்களில் சில தினங்களுக்கு முன்பு மதியம் சுமார் 1 மணி நேரம் பெய்த கனமழையால் காட்டுப்பகுதியில் சேர்ந்த மழை தண்ணீர் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடியது. இதில் பெருங்கலூர் காட்டுப்பட்டி சாலையில் 19 கிராமங்களுக்கு செல்லும் பிரதான சாலையில் உள்ள தரைப்பாலத்தை மறைத்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. காலையில் வெளியில் சென்றவர்கள் மாலையில் வீடு திரும்ப முடியாமல் தவிக்கும் நிலை ஏற்பட்டது. பள்ளி மாணவ மாணவிகளும் அக்கறையில் சிக்கி தவித்தனர். இதனை பார்த்த இளைஞர்கள் சிலர் மாணவ மாணவிகளின் சைக்கிள்களை பாதுகாப்பாக தூக்கி கொண்டு அவர்களையும் பாதுகாப்பாக இக்கரைக்கு அழைத்து வந்தனர். இது குறித்து அப்பகுதி இளைஞர்கள் கூறும்போது, இந்த தரைப்பாலம் வழியாகத்தான் பெருங்கலூரில் இருந்து கீரனூர் வரை பேருந்து முதல் அனைத்து வாகனங்களும் சென்று வருகிறது. 19 கிராமங்களுக்கு செல்லும் சாலையாக இதுவே உள்ளது. ஒவ்வொரு மழைக்காலத்திலும் இப்படித்தான் தரைப்பாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அப்போது போக்குவரத்தும் தடைப்படும். அதனால் பாலம் கட்ட வேண்டும் என பல முறை கோரிக்கை வைத்துள்ளோம். 2021 அமைச்சர் ரகுபதி, அப்போதைய மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட பலரை நேரில் சந்தித்து முறையிட்டோம். அவர்களும் விரைவில் பாலம் கட்டப்படும் என சொன்னார்கள். ஆனால் இதுவரை கட்டப்படவில்லை. அதேபோல 2021 இந்த சாலையை கிராம சாலைகள் திட்டத்தில் சீரமைக்கும் போது எஸ்டிமேட்டில் பாலம் சேர்க்க சொன்னதற்கும் இதுவரை சேர்க்காமல் இழுத்தடிக்கின்றனர். சாலை வேலையை முடித்து நெடுஞ்சாலைத்துறையிடம் கொடுத்து விட்டார்கள். இனி 5 வருடங்களுக்கு பாலம் கட்ட எஸ்டிமேட் போட முடியாது என சொல்கிறார்கள். அதனால் பாலம் இல்லாமல் எங்கள் 19 கிராம மக்களும் தவிக்கத்தான் வேண்டுமா? தமிழ்நாடு அரசும் அதிகாரிகளும் சிறப்பு ஏற்பாடு செய்து விரைவாக பாலம் கட்டி கொடுத்தால் மக்கள் பயனடைவார்கள். இல்லையென்றால் இன்னும் சில மழையில் சாலையே உடைந்து போக்குவரத்தே முழுமையாக துண்டிக்கப்படும் நிலை உள்ளது. கிராம சாலைகள் திட்ட வரைவில் பாலம் சேர்க்கப்படாததால் இன்று வரை மட்டுமல்ல, இன்னும் எத்தனை ஆண்டுகள் 19 கிராம மக்கள் தவிக்கப் போகிறார்களோ என அந்த இளைஞர்கள் புலம்புகின்றனர். திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. டைரக்டர் ரைட்டர் வி.சி. குகநாதன். வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் நக்கீரன் இதழில். அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள நக்கீரன் களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.